technology and making the half the price of China and exporting to other countries. I see that because from my childhood, I see in Tamil Nadu there are two revolutions. One was Dravidian revolution, which everyone knows. And another was a silent revolution, which we failed to notice. It is started in 1984. That was educational revolution, started below the age of 35. It is really not possible to thrive for a long time in the service sector alone. We need a manufacturing sector. That is the reason our Honorable Prime Minister is insisting on Make in India. When we talk about Make in India, before independence, China was behind us. But now, China is manufacturing everything. You know the reason? I'll tell one small story. Actually, the technology belongs to all human race. You cannot copy the technologies, make it patent right, it is belongs to me. The wheel was invented in Iraq. The basic of electricity magnet was invented in Austria by some old person when he was goading the goats. So like the technology belongs to human race. But China and South Korea, they are developed only because of copying the technology. I'll tell one story, small story. That is, ஒரு மரணப்படுக்கையில் ஒருத்தன் கடந்தான். அவன் பயங்கரமான திருடன். அவன் பையன் என்ன பண்ணானா, அப்பா நீ தான் மண்டையப்பட போறியே, வீட்டு சொத்து சேர்த்து வைக்கல, எனக்கு ஏதாவது வழி சொல்கிறாங்க. அவன் அப்பா என்ன பண்ணான்னா, சுருட்டு எடுத்து காட்டினான். இவனுக்கு ஒன்றும் புரியல, சொத்துக்கும் சுருட்டுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு வடிவேல் மாதிரி யோசனை பண்ணியிருக்கான். அப்புறம் பக்கத்துக்கு சொன்னானா, என்னடா சொல்கிற, ஒன்றும் புரியல மாட்டியா, சுருட்டு எடுத்து காட்டுறியே அப்படின்னு. பக்கத்துல இருந்து அப்படின் பக்கத்துல இருந்து ஃப்ரெண்டு சொன்னானா, சுருட்டுனா நீ வாழ்க்கையில முன்னேறணும்னா எங்க எதை கண்டாலும் சுருட்டு. That means he was selling to copy. That is the reason, because Chinese people, they copied all the technology. That is the reason they are able to market all the products throughout the world, and they are one of the richest country now, and due to the threat to US. Mr. Ankur Hansa, Mr. Rajesh, Coastal Plan Power Plant, Mr. Muzamil Bashir, Nandri Uray Kumudar Kagar, Tulpi Asi Tambi Avergale, Arigiri. Anavarakum Alai Vanakkam. திருவே முகமது சுல்தான், சேர்மன் ஆஃப் பவர் டெக் குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ஜஸ்டிஸ் கே என் பாஷா, பரமர் ஜட்ஜ் மத்ராஸ் ஹைகோர்ட், டாக்டர் ஏ கலாநிதி, ஃபார்மர் வைஸ் சான்சலர் அண்ணா யூனிவர்சிட்டி, டாக்டர் ஏ கனகராஜ், ஜே குரூப் ஆஃப் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன், டிஸ்டிங்விஷ்ட் இன்வைட்டீஸ், students, ladies and gentlemen, I am happy to be here at the graduation ceremony of the Chennai Power and Desalination Training Institute. It is always a pleasure to be amongst intelligent young professionals who are progressive and creative. The fact that all of you, some from Sudan, have chosen to come to Chennai for training, it speaks volumes of the technological prowess of Chennai and the close ties between India and Sudan. You have completed a course, desalination,
relevant and useful subject of study for all mankind. அதை அழகாக அறிவுபூர்வமாக ஆதாரபூர்வமாக உலக அரங்கிற்கு எடுத்து செல்லக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்களுக்கு தமிழ் சார்ந்த நன்னுலகம் நன்றி கடன் பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு முறை ஆளுநர் அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கின்ற பொழுது நான் உன்னிப்பாக கவனிப்பதுண்டு. ஆளுநர் அவர்களுடைய ஒட்டுமொத்த பேச்சினுடைய பின்புலம் எதுவாக இருக்கும் என்றால், முற்றிலுமாக தமிழ் சார்ந்து, தமிழக மக்களின் சார்ந்து, நலன் சார்ந்து அவரை பற்றிய பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அதையும் மீறி மக்கள் தொண்டனாக ஏற்கனவே காமராஜர் அவர்கள் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் தள்ளி வைத்துட்டு மக்களை சந்திப்பதுதான் மகேசனுக்கு ஆற்றும் பணி என்று செயல்பட்டாரோ, அதே போன்று ஒரு காமராஜராக அரசியலுக்கும் அப்பாற்பட்டு தமிழகத்திற்கு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற ஆளுநர் அவர்களுக்கு தமிழர்களின் மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பேர் வந்து முகமது சுல்தான், சேர்மேன் பவர்டெக் குரூப் கம்பெனிஸ். இங்கே வந்து சென்னை பவர் பிளான்ட் அண்டு டீசாலினேஷன் பிளான்ட் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்கு. அண்ட் வி ஆர் ட்ரைனிங் டிகிரி ஹோல்டர்ஸ் அண்ட் டிப்ளமோ ஹோல்டர்ஸ். அதில் வந்து கோர்ஸ் நிறைய இருக்குது, 3 மந்த்ஸ் கோர்ஸ் இருக்குது, 6 மந்த்ஸ் கோர்ஸ் இருக்குது, 1 இயர் கோர்ஸ் இருக்குது. இட் இஸ் அப்ரூவ்ட் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. இதை பியூட்டி என்னென்னா, நீங்கள் லாஸ்ட் 6 இயர்ஸாக இந்த இது ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இன்ஸ்டியூட்டு படித்தவங்க எல்லாத்துக்கும் 100% யூ ஹவ் கிவன் பிளேஸ்மெண்ட் இன் அவர் ஓன் குரூப் கம்பெனிஸ் இன் பஹ்ரைன், யுஏஇ அண்ட் சவுதி அரேபியா. ஆனால் எங்கள்கிட்டயே வந்து கம்பெனி இருக்கிறதுனால நாங்களே ட்ரைனிங் கொடுத்து அப்ஸ்கில்லிங் கோர்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்துக்குமே பிளேஸ்மெண்ட் கொடுத்துறோம். ரெண்டாவது, இங்கே பவர்டெக் டெவலப்மெண்ட்டுங்கிறது இஸ் ஹேவிங் 500 எம்ப்ளாயீஸ் பிரான்ச்சிங் த்ரூ அவுட் ஆல் ஜிசிசி. அதனால் இட் எம்ப்ளாயீஸ் ஆல் த பீப்புள் யூ ஆர் பீ ட்ரெயின் இன் சீக்ரெட்டு. சென்னை பவர் பிளான்ட் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுங்கிறது சாதாரண ட்ரைனிங் மட்டும் இல்லை, த்ரூ அவுட் இந்தியா ஏர்போர்ட்ஸு, மற்றபடி அப்ஸ்கில்லிங் கோர்ஸ், ஈவன் காலேஜோட ரெஃப்ரெஷர் கோர்ஸ்லாம் பண்ணுறோம். காலேஜில் என்ன இப்போ பார்த்தீங்கன்னா, அப்போஸ் ஃபைனல் இயரில் எல்லோரும் வந்து இப்போ எம்ப்ளாய் கேம்பஸ் இன்டர்வியூ போகிறாங்க. கேம்பஸ் இன்டர்வியூ போகும்போது மெயினாக எம்ப்ளாயபிலிட்டி பார்க்குறாங்க. எம்ப்ளாயபிலிட்டி பார்க்கும்போது அடிஷ்னலாக ப்ராக்டிக்கலாக எவ்வளோ தூரம் அந்த ஸ்டூடெண்ட் தெரிஞ்சுக்கான்னு சொல்லி நிச்சயமாக அவங்க இந்த இன்டர்வியூ வரவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி சுச்சுவேஷனில் எங்கள் மாதிரி ஸ்பெஷலைஸ்ட் இன்ஸ்டியூட் நாங்கள் வந்து த்ரூ அவுட் தமிழ்நாடு அண்ட் த்ரூ அவுட் இந்தியா எங்கள் டீம் போயிட்டு ஸ்பெஷலைஸ்ட் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங் அவர் நாங்கள் ஒன்றும் ஜாஸ்தியாலாம் காசு வாங்க, ஒரு 200 ரூபா 300 ரூபா ஒரு கேண்டிடேட். அது மாதிரி பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி பவர் பிளான்ட், நிறைய பவர் பிளான்ட்டு, சோலர் பிளான்ட்டு, சிம் பிளான்ட்டு, அது மாதிரி நிறையா ஒர்க் பண்ணுறாங்க. வந்து அவங்க வந்து அப்ஸ்கில்லிங் கோர்ஸ், அதாவது ஆப்ரேஷன் இருக்கவங்க, மெயின்டெனன்ஸ் இருக்கவங்க, அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கோர்ஸ், 1 வீக் கோர்ஸ், 1 மந்த் கோர்ஸ் வந்து அவங்களுக்கும் நல்லா ட்ரைனிங் கொடுக்கணும். அதனால் வந்து ரெண்டாவது, அதுக்கு மேலே வந்து பவர் பிளான்ட் சிமுலேட்டர் வச்சுருக்காங்க. அதாவது 600 வாட் சிமுலேட்டர் சிக்யூரிட்டி, அந்த சிமுலேட்டர் ட்ரைனிங் எல்லா இதுக்கும் கோஜன் பிளான்ட்டு, சுகர் பிளான்ட் வந்து நிச்சயமாக நல்லா யூஸ் ஆகும். ஏன்னா சிமுலேட்டர் ட்ரைனிங் 1 வீக் 10 டேஸ் எடுத்தாங்கன்னா தே கேன் சேவ் லாட் ஆஃப் எமர்ஜென்சி, அதனால் ஆப்ரேஷன் வந்து ஈஸியாக இருக்கும். கம்ப்யூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இன்ஜினியர் டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லான ட்ரைனிங் வந்து, வாட் வி ஆர் கிவிங் ட்ரைனிங் ரிலேட்டட் டு இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரியல் ரிக்ரூட்மெண்ட், வாட் இஸ் தேர் அப்பார்ட் ஃப்ரம் தட் காலேஜ் லெவல் அண்ட் டிப்ளமோ லெவல், தட் இஸ் ஃபோக்கஸிங் ஆன். ஸோ ஒன்ஸ் இந்த ஸ்டூடெண்ட் கம்ப்ளீட் அவர் ட்ரைனிங் ப்ரோக்ராம், தே ஆர் வெரி மச் கேப்பபிள்ஸ் டு ஹேண்டில் த பிளான் ரிலேட்டட் ஜாப். அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா இட்ஸ் மல்டிப்ளைட் வெரி ஷார்ட் டூரேஷன். இந்தியாவில் ஒர்க் பண்ணால் அவங்க ஃபாரின்லேருந்து ஒர்க் பண்ணிட்டு வரலாம். மல்டி கல்ச்சர் என்வரன்மெண்ட் ஒர்க் பண்ணும்போது தேர் கேப்பபிலிட்டி, தேர் ஸ்கில் லெவல் இஸ் மோர் இன்க்ரீஸ். ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட்லாம் சாதாரண கம்பெனியில் நாங்கள் பிளேஸ்மெண்ட் கொடுக்கல, இருக்கிறதுல வெரி வீக் கம்பெனிஸ் லைக் ஜென்ரல் எலக்ட்ரிக், கவர்மெண்ட் ஆஃப் பஹ்ரைன், இது மாதிரி பெரிய பெரிய கம்பெனியில் அவங்க வந்து பிளேஸ்மெண்ட் கொடுத்தாங்க. நல்லா 100% கேண்டிடேட், 6 இயராக கிட்டத்தட்ட 300 கேண்டிடேட் பிளேஸ்மெண்ட். ஏன்னா வருஷத்துக்கு 500 பேர் தான் எடுக்கிறோம் 1 இயர் கோர்ஸில், 6 மந்த்ஸ் கோர்ஸில் ஒரு 50 பேர் எடுக்கிறோம், 3 மந்த்ஸ் கோர்ஸில் ஒரு 50 பேர் எடுக்கிறோம். வருஷத்துக்கு 150 தான் இன்டெக், அதுக்கு மேலே எடுக்கிறது அக்ரிமெண்ட் எந்த மாதிரி. ஆக்சுவலாக வந்து எப்படி கேட்டிங்கன்னா, வரும்போது எல்லாருமே ஜாப் கேட்குறாங்க. அஃப்கோர்ஸ் அது ஜாப் இல்லைன்னா யாரும் ஜாயின் பண்ண மாட்டாங்க. இங்கே குரூப் கம்பெனியில் ரெக்கார்ட் பண்ணுறதுனால ஜாயின் பண்ணும்போது அவங்க வந்து அக்ரிமெண்ட் கொடுக்கும். 6 மந்த்ஸ் பவர் பிளான்ட்ல வந்து என்ன டைப் ஆஃப் பவர் பிளான்ட்ல எந்த கண்ட்ரில ஒர்க் பண்ண போறாங்க, என்ன டெஸ்டினேஷன் ஒர்க் பண்ண போறாங்க, அவங்களோட சம்பள விகிதம் என்ன, அவங்களோட ரோல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, ஸோ இதெல்லாம் போட்டு அக்ரிமெண்ட் கம்பெனி சார்பா இஷ்யூ பண்ணுவாங்க. அது பிரகாரம் அவங்க போய் நாங்கள் வேலை செய்வோம். கவர்மெண்ட் ஆக்சுவலா இது வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மினிஸ்ட்ரி ஆஃப் பவர் அப்ரூவ்டு இன்ஸ்டியூட்டு. கவர்மெண்ட்ல இருந்து ஸ்கீம்ஸ் வந்து இது வரைக்கும் நாங்கள் எதுவும் அவைல் பண்ணல, நாங்களும் கேட்கல போயிட்டு இருக்கோம். அது இப்போ டீச்சராக உடனே வாய்ப்பு இருக்கா?
உதவித்தொகைனா எப்படி கேட்டிங்கன்னா, இது வந்து கவர்மெண்ட் எதுவும் சப்போர்ட் பண்ணல இது வரைக்கும். ஆனால் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். எப்படின்னா, இப்போ வந்து ஜாயின் பண்ணுறவங்களாம் வந்து நிறைய பேர் வந்து சார் இவ்வளோ ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒன் இயர் கோர்ஸ் 1.2 lakhs வச்சுருக்கோம். நாங்கள் என்ன பண்ணுறோம், 50,000 மட்டும் கட்டுப்பா மிச்சத்தை பணத்தை ஜாபுக்கு போய் கட்டிருந்தது. நாங்களே லோன் அக்ரிமெண்ட் கொடுத்துருக்கோம். எப்படி பேங்க்கில் லோன் கொடுக்குறாங்களோ அது மாதிரி நாங்கள் லோன் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க நம்ம கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணிட்டு சம்பளம் வாங்கும்போது கொஞ்சம் என்ன எலிஜிபிலிட்டி, எலிஜிபிலிட்டி வந்து டிகிரி டிப்ளமாவிலேருந்து மெக்கானிக்கலுக்கு நிறைய எடுப்போம். இந்த எலக்ட்ரிக்கலுக்கு ஒரு 30-40% எடுப்போம். இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஒரு கோர்ஸ் இருக்குது. இல்லை ஒரு எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் கூட இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சில எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க்கிங் செட்டு அதர் செக்ஷனுக்கு